என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. சார் ஆர்டி கூல் பாயிண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாம் சார் சொல்லுங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் பூர்விகாவில் ஏசி வாங்கியிருந்தேன். எனக்கு இன்சுலேஷன் பர்சன் வந்து இன்சுலேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாமே சின்ன பசங்க தான். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இல்லை, பையன் தான் இருந்தான். பையனும் ஆஃபீஸ் வேலையாக இருந்ததுனால இந்த இடத்துல எனக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னான். ஆனால் இங்கே வச்சா பிரச்சனைன்றதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலப்பா. எனக்கு மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னா நான் டோரை ஓப்பன் பண்ணாலுமே எனக்கு ஓவர் ஹீட்டாக இருக்குது. ஹீட்டு மொத்தமாக உள்ளே வந்துடுது. ஸோ எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு அந்த இடத்துல வேண்டாம், எனக்கு வந்து வேறு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி தர முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் சைட்டில் போய்ட்டு ஏசியை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு இடமும் பார்த்துட்டு ஸ்டாண்டு வந்து ஷேப் மாற்றுற மாதிரி இருந்தது. ஷேப்பும் மாற்றிட்டு ஹோல்ஸ் போட்டுற மாதிரி இருந்ததுங்க. புதுசாக ஹோல்ஸுமே போட்டாச்சு. போட்டுட்டு இன்டோரை லாக் பண்ணிவிட்டு அவுடோர் ஸ்டாண்டுமே அடிச்சுட்டு பக்காவாக மாட்டி கொடுத்துட்டாங்க. ஆன் பண்ணி கூலிங் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணோம். சூப்பராகவே இருந்தது. இந்த மாதிரி சர்வீஸ் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார்